இந்த பூமியில இது வரைக்கும் கேட்டதிலேயே மிகப்பெரிய சவுண்ட் தான் இப்போ நம்ம கேட்க போறோம். 1883ல கிராக்கட்டோல்ன்ற எரிமலை வெடிச்சு 310 டெசிபல் அளவுக்கு சவுண்ட் வந்து கேட்டிருக்கு. இப்ப இருக்க சவுண்ட்ல கம்பேர் பண்ணா ஒரு ஃபயர் அலாரத்தோட சவுண்ட் 100 டெசிபல் தான் வரும். ஒரு மிகப்பெரிய பட்டாசு வெடிச்சா 120 டெசிபல் வரைக்கும் தான் சவுண்ட் கேட்கும். ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணா 180 டெசிபல் அளவுக்கு தான் சவுண்ட் வந்து கேட்கும். அப்போ பாத்துங்க இந்த சவுண்ட் எவ்வளவு லவுடா இருந்திருக்குன்னா இது கிட்டத்தட்ட 2500 மைல் வரைக்கும் இந்த சவுண்ட் வந்து கேட்டிருக்கு. சோ அந்த சவுண்ட் தான் இப்போ நம்ம கேட்க போறோம். அதுக்காக வீடியோவை டபுள் டாப் பண்ணி ஒரு லைக் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி நீங்க கேட்டதிலே மிகப்பெரிய சவுண்ட் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சோ சவுண்ட் கேட்கலாமா?